Hello everyone, this is Ansar from Fahi Q. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவா ஃபேஷன். இங்கே நம்ம 2 numbers of Fahi Q machines Ultra Pro model டெலிவர் பண்ணியிருக்கோம். இவங்க ஒன் ஆஃப் அவர் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் தான். ஆல்ரெடி இவங்க நம்மக்கிட்ட P20 மாடல் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த ஸ்பெஷல் டேயில் அவங்க அல்ட்ரா ப்ரோ மாடல் 2 மிஷின் வந்து டெலிவரி எடுத்து இன்றைக்கி சாம்பிள் டெஸ்ட் ரன் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்பெஷல் டேயில் அவங்க இந்த மிஷினை வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம சர்வீஸ் டீமும் டயர்லெஸ்லி ஒர்க் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபியூ ஹவர்ஸில் வந்து இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 2 மிஷினுமே வந்து ரெடி ஃபார் ப்ரொடக்ஷனுங்கிற ஸ்டேட்டஸில் இருக்குது. Always trust Fahi Q for fast delivery and fast installation. Thank you.